In this video, I am going to explain about Unit 5 topic Wonders of Nature. The first main hard words. First one, mountains. Second one, purple blue. Third one, Nilgiri. Fourth one, Kurinji. Fifth one, feelers. Sixth one, notch. Seventh one, snail. Eighth one, crown. Ninth one, nectar. 10th one, spider. 11th, lizard. 12th, jasmine. 13th, jungle flame. Then 14th, calotropis. 15th one, groundnut. Okay. Second main, right, true or false. Okay, இது என்னன்னு புரியும்னு நினைக்கிறேன். Sentences கொடுத்திருப்பாங்க. True na correct sentence na you want to write true. False sentence means you want to write false. Okay. First question, in groundnut plants, the nuts are seen under the soil. What is the meaning? Groundnut plant la nuts எங்க இருக்குன்னா below the soil. Under nanadu below the soil. Soil குள்ள இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. So it is the correct sentence. So we want to write true. Second one, calotropis is a herb. Herb na nanadu குட்டியான ஒரு plant. சரியா? ஆக்சுவலா இது வந்து என்னன்னாக்கா wrong statement. Why means it is a shrub. Herb கபல் என்ன வரும்? Shrub புதர் மாதிரி இருக்கும். சரியா? So it is the false statement. So you want to write false. Then third one, flowers have nectars. Nectars na sweet ana honey மாதிரியான ஒரு substance. ஓகேவா? So it is the correct statement. You want to write true. Then fourth one, chameleon changes its skin color to merge with the surroundings. அப்படின்னா என்னன்னா chameleon என்றது ஒரு அனிமல். ஓகேவா? ஸோ வாட் இஸ் இஸ் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது எந்த சரௌண்டிங்கில் இப்போ உட்டன் மேலே ட்ரை உட்டன் மேலே இருந்துச்சுன்னா அந்த ட்ரை உட்டன் கலர்லேயே இருக்கும். ஸோ இப்போ அந்த சரௌண்டிங்க்கு ஏற்ற மாதிரி அதனுடைய ஸ்கின் கலரை சேஞ்ச் பண்ணிக்கும். அந்த ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இட் இஸ் த கரெக்ட் ஸ்டேட்மெண்ட். ஸோ யூ வாண்ட் டு ரைட் ட்ரூ. ஃபிஃப்த் ஒன், குறிஞ்சி ஃப்ளவர் ப்ளூம் எவ்ரி இயர். ஸோ குறிஞ்சி நமக்கு தெரியும் குறிஞ்சி ஃப்ளவர் வந்து 12 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் வந்து என்ன ஆகும் ப்ளூம் ஆகும். சரியா? ஆனால் இந்த சென்டென்ஸில் என்ன சொல்லிக்கிறாங்க ஒவ்வொரு வருஷமும் குறிஞ்சி ஃப்ளவர் வந்து பூக்கும் சொல்லிக்கிறாங்க. ஸோ இட் இஸ் த ராங் ஸ்டேட்மெண்ட். ஸோ யூ வாண்ட் டு ரைட் ஃபால்ஸ். The third main, answer the following. First question, write any 2 points about touch me not plant. touch me not plantக்கு தமிழ் என்ன தெரியலையா? தொட்டா சீனிங்கி. சரியா? ஸோ இதை பற்றி ஏதாச்சும் ஒரு 2 பாயிண்ட் எழுத சொல்லிக்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா இட் இஸ் ஏ ஸ்மால் ஹர்ப். அது குட்டியான ஒரு ஹர்ப். ஹர்ப்னு தெரியல, கிராஸ் மாதிரியான ஒரு பிளான்ட். செகண்ட் ஒன் பாருங்க, செகண்ட் ப்ராப்பர்ட்டி என்னன்னா when you touch the leaves of this plant the leaves will glows. சாரிமா க்ளோஸ் நாட்டு க்ளோஸ். ஓகே, the leaves will close. அப்படின்னா என்னன்னாக்கா அந்த லீஃபை நம்ம டச் பண்ணும்போது அது என்ன பண்ணிக்கும்? மூடிக்கும். சரியா? அதனால தான் அதுக்கு என்ன பேர் வச்சுக்கிறாங்க? டச் மீ நாட் பிளான்ட். செகண்ட் கொஸ்டின், இன் விச் மவுண்டெயின் வி கேன் சி குறிஞ்சி ஃப்ளவர். எந்த மவுண்டெயினில் நம்மளால குறிஞ்சி ஃப்ளவர் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீல்கிரி மவுண்டெயின். ஓகேவா? தமிழில் நீலகிரி மலை அப்படி சொல்லுவாங்க. ஓகேவா? தேர்ட் கொஸ்டின், விச் அனிமல் கேன் லீவ் வித்தவுட் வாட்டர் லாங்கர் டைம் தேன் கேமல். ஸோ நமக்கு தெரியும் தண்ணி குடிக்காமல் ரொம்ப நாள் இருக்கக்கூடிய அனிமல் எது அப்படின்னு சொன்னாக்க கேமல் தான். அப்படி இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? ஆனால் கேமல்லையும் கம்பேர் பண்ணும்போது இன்னொரு அனிமல் தண்ணி குடிக்காமல் ரொம்ப நாள் உயிர் வாழ முடியும்னு சொல்லிக்கிறாங்க. அது அந்த அனிமலுடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆன்சர் ராட். தேங்க்யூ சில்ட்ரன்.